ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு என்னோட மெகா அன்பாக்சிங்கை பார்க்கலாம். இது வந்து மேஜிக் பீகாக். இது ஏஆர்டியோட ஸ்பெஷல். இது டைகர் பாம், பயங்கர சவுண்டாக இருக்கும். இது வந்து ஃப்ளாஷ் மேலே படிக்கிற வெடி. இது வந்து ஷார்ட்டை ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ். டுவெல் சாட் மெட்ரோ மேலே போய் 12 கலராக வெடிக்கும். இதுவும் அதே தான், மேலே போய் 12 கலராக வெடிக்கும். அடுத்து ரெயின்போ பென்சில். இது வந்து பென்சில் கையில் பிடிச்சிட்டு வெடிக்கிற மாதிரி இருக்கும். மேஜிக் கேண்டில்ஸ். இது வந்து பார்த்திக்கிட்டா ஸ்மோக் மாதிரி வரும். அடுத்து கலர் ஸ்பார்க்கிள்ஸ். பாம்பு மாத்திரை. அடுத்தது போட்டோ ஃபிளாஷ். கலர் ஸ்பார்க்கிள்ஸ்னா இது அணிகுண்டு. இதுவும் கலர் ஸ்பார்க்கிள்ஸ் தான். இது மெகா ஷைரன். அடுத்து ஆங்கிரி பேர்டு. இதுவும் போட்டோ ஃபிளாஷ் தான். வந்து கலர் கோட்டி புஷ்பானம். இது வந்து சங்கு சக்கரம். இது பியூரா டான்ஸ். இது வந்து பட்டர்ஃப்ளை. அடுத்து டிஸ்கோ ஷவர். அடுத்து 10 பாக்கெட் பிஜிலி. இது வந்து கிண்டர் ஜாய். அடுத்து இது வந்து பெரிய புஷ்பானம். இது லக்ஷ்மி வெடி. அடுத்து 1000 வாலா.
சின்ன டப்பா ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ். இப்போ செகண்ட் பாக்ஸ். ஃபர்ஸ்ட் 300 வாலா, இது 1000 வாலா அண்ட் 300 வாலா. இது சுத்துறப்ப விசில் சவுண்டு கேட்கும். 2 டப்பா கலர் கோட்டி. ரைடர் ஆஃப் த ஸ்கை. இதுவும் 12 ஸ்கை ஷாட் தான். அடுத்து கிங் ஆஃப் த கிங். இதுவும் ஒரு அணிகுண்டு தான். இது வந்து சூப்பர் புல்லட். அடுத்து கோல்டன் ஸ்கை. கலர் ஸ்டோன்ஸ். அடுத்தது விநாயகா 12 ஸ்டார். இதுவும் மேலே போய் 12 கலராக வெடிக்கும். அடுத்ததும் விநாயகா கலர் ஸ்டார்ஸ் கலர். இதுவும் மேலே போய் 12 கலராக வெடிக்கும். செகண்ட் டப்பா காலி. இது என்னோட மொத்த கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி தீபாவளி.